ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு விலாக்ஸ். நான் ரித்தீஷ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபயர் அலாரம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பஸர், 9 volt பேட்ரி கனெக்டர், ஸ்விட்ச், ஐஆர் ரிசீவர், அவங்க ரெட் LED, BC547 Transistor, 10K resistor ஒன்று வேணும், 1K resistor ஒன்று வேணும், 470 ohm resistor ஒன்று வேணும். கைஸ், நீங்கள் இந்த இது பண்ணும்போது டிரான்சிஸ்டரில் வந்து BC547ன்ற வேர்டு வந்து உங்களை பார்த்த மாதிரி வச்சு பண்ணுங்கள். ரெசிஸ்டரை டிரான்சிஸ்டரோட ரைட் லெக்கில் வச்சு சால்ட் இப்போ நம்ம பண்ணியாச்சு. அதே மாதிரி 1K ரெசிஸ்டரோட மிடில் லெக்கையும் இங்கேயும் நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். ஐஆர் ரிசீவர் எடுத்துக்கோங்க, அதை வந்து இப்போ சால்ட்ரிங் பண்ணணும். இந்த நம்ம ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணல, அந்த இடத்துல வச்சு நம்ம இதை சால்ட்ரிங் பண்ணணும். சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி ரெட் LED எடுத்துக்கோங்க, அதை வந்து நம்ம லெஃப்ட் லெக்கில் வச்சு சால்ட்ரிங் பண்ணணும். 470 ஓம் ரெசிஸ்டர் எடுத்துக்கோங்க, அதை வந்து இங்கேயும் நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். அதே மாதிரி இப்போ LEDயோட இதை வச்சு சால்ட்ரிங் பண்ணி இப்போ பஸரோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரெட் ஒயரை வந்து இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணுறேன். பிளாக் ஒயரை வந்து டிரான்சிஸ்டர் லெஃப்ட் சைடில் பண்ணணும். இதை வந்து இங்கே வச்சு சால்ட்ரிங் பண்ணிடுங்க. பஸரோடைய பிளாக் வந்து டிரான்சிஸ்டர் பக்கத்துலேயும், ரெட்டு வந்து இந்த நம்ம ஓகே. இப்போ நம்ம பஸரை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம பவர் சப்ளைக்கான கனெக்டர் வந்து கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த பிளாக் வந்து இங்கே கனெக்ட் பண்ணணும். இதில் சுவிட்ச் ரெடி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பேட்ரிக்கு கனெக்ட் பண்ணியிருப்போம் அந்த ரெட் ஒயரை, அதை வந்து நான் ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சுவிட்ச் கனெக்ட் பண்ணிடலாம். சுவிட்சையுமே கனெக்ட் பண்ணியாச்சு. பாக்ஸில் செட் பண்ணிவிட்டு நான் அவங்க வந்து பார்க்குறேன். சரி, இந்த இடத்துல நான் ஸ்பீக்கர் உள்ளே வச்சுருக்கேன், அதனால் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இங்கே சுவிட்சு, பக்கத்தில் வந்து லைட்டு, இங்கே வந்து வச்சுருக்கோம். ஐஆர் ரிசீவர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். இப்போ ஓகே, இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இங்கே ஃபயர் காட்டுறேன்.